வந்து மிடில் கிளாஸ் மைண்ட் செட்ல இருந்து வெளியில வாங்கன்னு சொல்லும்போது ஒரு குற்ற உணர்ச்சி உண்டாக்குற மாதிரியே இருக்கே. அது குற்ற உணர்ச்சின்னு சொல்லலாம். நம்ம ஏன் இந்த உலகத்துல பிறக்கிறோம்? ஓகே. இப்ப நம்ம வாழ்க்கைய வாழ்றதுக்கு தான். வாழ்க்கைய வாழ்றதுக்கு. ஆம், நமக்குன்னு ஒரு பர்ப்பஸ் இருக்குன்றத நீங்க பிலீவ் பண்றீங்களா? கண்டிப்பா. ஓகே. யா. யூ ஹேவ் அ பர்ப்பஸ். ஐ ஹேவ் அ பர்ப்பஸ். ஸோ த பர்ப்பஸ் இஸ் டு க்ரோ. அவ்வளோதான். த பர்ப்பஸ் இஸ் டு க்ரோ. நீ மிடில் கிளாஸ்ல இருந்தா அது தப்பு கிடையாது. நீ மிடில் கிளாஸ்ல இருந்தே நீ அங்கேயே இருந்து அங்கேயே இருக்கணும்னு நினைச்சா அது ஆக்சுவலி தப்பு தான். ஓகே. ஏன் அப்படின்னா யூ ஆர் ஹியர் டு க்ரோ ஒன்லி. த ரூல் இஸ் யூ ஹேவ் கம் டு திஸ் வேர்ல்டு டு க்ரோ. இஃப் யூ ஆர் நாட் ரெடி டு அண்டர்ஸ்டாண்ட் தட் இஸ் ஆக்சுவலி அ மிஸ்டேக். ஓகே. ஓகே. ஏன் அப்படின்னா நீ இந்த உலகத்துல இருக்கிற காரணம் வந்து உன்னால ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆக வேண்டியது இருக்கு. அதனால மட்டும்தான் நீ இங்க இருக்க. உன்னோட இம்பாக்ட் எப்ப முடியுதோ யூ ஆர் ஆக்சுவலி கோனா டை. ஓகே. யா. இல்ல அது ஓகே தான். புரியுது. ஓகே.